ஹாய், நம்ம கிரேட் இந்தியன் மொபைல விவோ V50 ப்ரீ புக்கிங் பண்ண எல்லாருக்கும் நம்ம டிவி கமெண்ட் பண்ணி டிவி கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாம மார்ச் 3 வரை நம்ம கடையில விவோ V50 வாங்குறவங்களுக்கு சவுண்ட் பார் அப்படி இல்லைன்னா ஹோம் தேட்டர் ஃப்ரீயா கொடுக்க போறோம். எங்க தூக்குறீங்க ரெண்டு பேரும்? போறதே போறீங்க, போனி வாங்கிட்டு போங்க. என்னங்க கிளம்புங்க. இன்னைக்கு என்னோட கிஃப்ட் வந்திருக்காங்க சார். நேற்று நம்ம கல்ல V50 மொபைல் லான்ச் ஆச்சு சார், வாங்கியிருந்தாங்க சாருக்கு. ஆல்ரெடி டிவி கிஃப்டா வந்திருக்கு. நீங்க குழுக்கல்ல சாருக்கு ஸ்பீக்கர் கிஃப்ட் வந்திருக்கு. என்ன ஃபீல் பண்ணுறீங்க? நல்லா ஒரு மொபைல் வாங்க வரதுல நல்ல அணுகுமுறை மட்டும் நல்லா இருந்துச்சு. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் மொபைல் வாங்குவேன். கபீர் சார் சரி குறிப்பா நல்லா வந்து கேட்ட உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி ஃபோன் அடிச்சாங்க. அது ஒரு நல்ல பிடிச்சிருந்துச்சு. அதனால உடனே சார்ட்டை புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நீங்க எல்லாருமே எனக்காக நேற்று நைட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அந்த ஒரு ஃபர்ஸ்ட் சேல் அப்படின்றத செலிப்ரேட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரைஸ் கம்மி கொடுத்தாங்க. புரியல. பிரைஸ்லாம் கம்மி கொடுத்தாங்க சார். பிரைஸ்லாம் ஓகே. நீங்க சொன்னது அதோட கிஃப்ட் கொடுக்குறது எல்லாருமே நல்லா ரீசனபிளா இருந்துச்சு. ரொம்ப நன்றி. உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். தேங்க்யூ சார்.